Hello friends, welcome back to my channel Rithu's Learning. இன்னைக்கு நம்ம ஒரு சிம்பிளான ஜாவா ப்ரோக்ராமை கோட் டைப் பண்ணி நம்ம எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு சாம்பிளான ஒரு ஜாவா ப்ரோக்ராம்னா எப்படி இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள் கண்டிப்பா இருந்தா அந்த கோட் ரன் ஆகும் அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் இன்னைக்கு ஒரு கிளாஸ் டெஃபினிஷன் மேக் பண்றதுக்கு கண்டிப்பா கீவேர்ட்ஸ் வேணும். இப்போ எப்படி நம்ம பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில டெஃபினிஷன்ஸ் ஃப்ரேம் பண்றாங்களோ அதே மாதிரி ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ்ல ஒரு டெஃபினிஷன் ஃப்ரேம் பண்றதுக்கு we need keywords. ஸோ கிளாஸ் அப்படின்னு இங்க நான் எழுதி இருக்கிறது ஒரு கீவேர்ட். ஸோ அந்த கிளாஸுக்கு நம்ம ஒரு நேம் கொடுக்கணும். ஸோ கிளாஸ் நேம், என்னுடைய கிளாஸ் ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஓப்பன் பிரேசஸ், இந்த கிளாஸோட எண்டிங் பாயிண்ட்னு பாத்தீங்கன்னா இந்த க்ளோஸ்டு பிரேசஸ். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஒரு கிளாஸ் டெஃபினிஷன். ஸோ இந்த கிளாஸ் டெஃபினிஷனுக்குள்ள நம்ம வேரியபிள்ஸ் எழுதிக்கலாம், மெத்தட்ஸ் எழுதிக்கலாம், எதுனாலும் எழுதிக்கலாம். ஸோ நம்ம இப்போ எக்ஸிக்யூட் பண்ண போறதுன்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளான ஒரு ஹலோ வேர்ல்ட் ப்ரோக்ராம். ஸோ இதுக்கு என்னென்னலாம் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இதுக்குள்ள ஒரு மெத்தட் எழுதணும். ஸோ ஜாவால மெத்தட்ஸ்னா என்ன அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபங்க்ஷன்ஸ் அப்படின்ற ஒரு லாஜிக் இருக்கு. ஸோ ஃபங்க்ஷன்ஸ் அப்படின்னா என்னன்னா, இந்த ஃபங்க்ஷன்ஸ்ன்ற கான்செப்ட் வந்து சி ப்ரோக்ராமிங்ல இருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதாவது ஒரு பர்டிகுலர் டாஸ்கை எனக்கு பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா சி ப்ரோக்ராமிங்ல ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவாங்க. இந்த ஃபங்க்ஷன் எழுதுறதுக்கு என்ன சின்டாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனுடைய நேம், ஓகேங்களா, இந்த பேராந்தசிஸ் மேண்டேட்ரி, அதுக்கப்புறம் ஒரு செமிகோலன். ஸோ இதுதான் ஒரு ஃபங்க்ஷன் டெஃபினிஷன். உதாரணத்துக்கு நம்ம வந்து இப்ப printf அப்படின்றது ஒரு ஃபங்க்ஷன் நம்ம சொல்லுவோம், scanf அப்படின்றது ஒரு ஃபங்க்ஷன் சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரீடிஃபைன்டு ஃபங்க்ஷன்ஸ். பொதுவாகவே ஃபங்க்ஷனை ரெண்டு டைமென்ஷன்ல எழுதலாம், ஒன்று ப்ரீடிஃபைன்ட், இன்னொன்று யூசர் டிஃபைன்டு. ப்ரீடிஃபைண்டுனா ஆல்ரெடி ப்ரோக்ராமிங் எழுதினவங்களே நம்மளுக்கு ஒரு சில ஃபங்க்ஷன்ஸை எடுத்து செட் பண்றதுதான் ப்ரீடிஃபைன்டு. யூசர் டிஃபைன்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு நானே பேர் வைக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் தாஸ் அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் எழுதுறேன் அப்படின்னா இட் இஸ் த யூசர் டிஃபைன்டு. ஓகேங்களா? ஸோ இந்த ஃபங்க்ஷன் அப்படின்ற கான்செப்ட் எதுக்காக அப்படின்னா டு பெர்ஃபார்ம் அ சர்டைன் டாஸ்க் அப்படின்னு சொல்லுவாங்க. printf அப்படின்ற ஃபங்க்ஷனை நீங்க கால் பண்ணீங்க அப்படின்னா ஏதாவது சம் டேட்டாவை எனக்கு ஸ்கிரீன்ல பிரிண்ட் பண்ணணும் அப்படின்னா printfன்ற ஃபங்க்ஷனை கால் பண்ணுவேன். இன்புட்டை எனக்கு டைனமிக்கா தட் இஸ் ரன் டைம்ல நான் கெட் பண்ணணும் அப்படின்னா scanfன்ற ஃபங்க்ஷனை நான் கால் பண்ணுவேன். ஓகேங்களா? அதே மாதிரி இப்ப யூசர் டிஃபைன் ஃபங்க்ஷன், இப்ப தாஸ்ன்ற ஃபங்க்ஷன் ஏதாவது ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா இந்த ஓப்பன் பிரேசஸ் எண்ட் பிரேசஸ் யூஸ் பண்ணி நம்ம இதுக்குள்ள கமாண்ட்ஸ் எழுதிக்கலாம். ஓகே? ஸோ இந்த சில ஃபங்க்ஷன்ஸ் அப்படின்ற லாஜிக்கை தான் நம்ம ஜாவால மெத்தட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ இப்போ இங்க வந்து நம்ம ஹலோ வேர்ல்டு ப்ரோக்ராம்ல ஒரு ப்ரீடிஃபைன்டு ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப முக்கியமான ஃபங்க்ஷன். ஸோ இங்க ஃபங்க்ஷன் நம்ம சொல்லக்கூடாது, மெத்தட்னு சொல்லணும் ஜாவால. ஸோ அந்த மெத்தடோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயின் அப்படின்ற மெத்தட்னு சொல்லுவாங்க. நீங்க கேட்கலாம், எல்லாத்துக்குமே நீங்க வந்து ஸ்மால் லெட்டர்லயே நீங்க நேம் பண்ணிருக்கீங்களே அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு மெத்தடுக்கு நம்ம நேம் வைக்கும் போது ஸ்டார்டிங் லெட்டர் வந்து இட் ஷுட் பி எ ஸ்மாலர் கேஸ், மிடில்ல நம்ம அப்பர் கேஸ் வச்சுக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஜாவாவுடைய நேமிங் கன்வென்ஷன்ல ப்ராப்பரா இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். இதுதான் கேமல் கேஸ் கன்வர்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ ஸ்டார்டிங் வந்து ஸ்மால் லெட்டர்ல தான் நம்ம ஃபார்ம் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இங்க எழுதியிருக்கிறது மெயின் மெத்தட். ஸோ இந்த மெயின் மெத்தட் இந்த கிளாஸ்ல உள்ள எல்லாரும் பார்க்கலாமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா பார்க்கலாம். ஸோ அதனால நம்ம ஆக்சஸ் மாடிஃபையரான பப்ளிக் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஸ்டாட்டிக் அப்படின்ற கீவேர்ட் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸ்டாட்டிக்ன்ற கீவேர்ட் எதுக்காக நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னா ஒரு மெத்தடை ஆப்ஜெக்ட் இல்லாம ஆக்சஸ் பண்றதுக்கு நம்ம ஸ்டாட்டிக் அப்படின்ற கீவேர்ட் யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஒரு மெத்தடுக்கு முன்னாடி ஸ்டாட்டிக்ன்ற கீவேர்டை நீங்க யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மெமரியை வந்து ஷேர் பண்ணும். ஸோ இந்த ரெண்டு பர்பஸ்க்காகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஃபங்க்ஷன் ஆர் மெத்தட் அப்படின்னா இட் ஷுட் ரிட்டர்ன் சம்திங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நான் ஆரம்பத்திலே சொன்னேன் ஃபங்க்ஷன்னா என்னன்னா இட் இஸ் கோயிங் டு பெர்ஃபார்ம் சம் டாஸ்க் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த டாஸ்க்கு ஒரு ரிசல்ட் அவுட்கம்னு வரணும் இல்லைங்களா? ஸோ இந்த பர்டிகுலர் ஃபங்க்ஷன் எனக்கு எந்த வேலையுமே ரிட்டர்ன் பண்ணல அப்படின்னா வாய்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டுக்கலாம். இல்ல இப்ப சப்போஸ் நம்ம ஏதாவது ஒரு ஃபேக்டோரியல் ப்ரோக்ராம் போடுறோம் அப்படின்னா அது வந்து ஒரு நியூமெரிக்கல் வேல்யூ நம்மளுக்கு ரிட்டர்ன் பண்ணும்.
அந்த மாதிரி நேரத்துல நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு முன்னாடி இன்டோ ஃப்ளோட்டோ அந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இங்க மெயின் மெத்தடோட பர்பஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜாவால ஒரு எக்ஸிகியூஷனை ஸ்டார்ட் அப் பண்ணும். ஓகேங்களா? சோ அதனால இதுக்கு void மட்டும் போட்டா போதும். சோ இதோடைய ஓபன் பிரேஸ் க்ளோஸ் பிரேஸ். ஓகே, சோ இதுக்குள்ள நான் சிம்பிளா வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும் பிரிண்ட் பண்ண போறேன். சோ அதுக்கு system.out.println. சோ இதுல நம்ம ஜஸ்ட் hi all அப்படின்னு கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இங்க system அப்படின்றது ஒரு predefined class அப்படின்னு சொல்லுவாங்க. outன்றது it is a predefined variable. இங்க printf மாதிரி இங்க println அப்படின்றது மெத்தட். ஒரு மெத்தடுக்குள்ள நம்ம கொடுக்கிற விஷயங்கள் எதையுமே எப்பயுமே நம்ம தட் இஸ் ஒரு பிரிண்ட் பண்ற மெத்தடுக்குள்ள இங்க நம்ம கொடுத்திருக்கிற வேல்யூ டபுள் குவிட்டேஷனுக்குள்ள கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? டபுள் குவிட்டேஷனுக்குள்ள ஜாவால நீங்க எந்த விஷயத்த சொன்னாலும் அது ஒரு ஸ்ட்ரிங்கா மெஷர் பண்ணிக்கும். ஓகேங்களா? ஸ்ட்ரிங்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ கலெக்ஷன் ஆஃப் கேரக்டரை சேர்ந்து ரெப்ரசென்ட் பண்றது தான் ஒரு ஸ்ட்ரிங். ஸோ ஒரு ஸ்ட்ரிங்கா நீங்க ரெப்ரசென்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா டபுள் குவிட்டேஷனுக்குள்ள தான் கொடுத்தாகணும். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் இங்கேயோட முடியுது அப்படின்றதுக்காக நான் இங்க செமிகோலன் வச்சிருக்கேன். ஸோ கிளாஸ் ஒரு மெத்தட் ஆரம்பிக்கும் போது நீங்க செமிகோலன் கொடுத்தீங்க அப்படின்னா மெத்தடோட எக்ஸிகியூஷன் இங்கேயே ஸ்டாப் பண்ணிருன்னு அர்த்தம். ஸோ செமிகோலன்ஸ் அங்க கொடுக்க கூடாது. ஓகேங்களா? அதே மாதிரி கிளாஸ் டெஃபினிஷன் எண்ட் ஆகும் போதும் ஜாவால செமிகோலன்ஸ் கொடுக்க தேவையில்லை. ஸோ இதே கோட நான் ஒரு எக்லிப்ஸ் எடிட்டர் வச்சு ரன் பண்ணி காட்ட போறேன். ஸோ இங்க பாத்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ஒரு ஜாவா ப்ராஜெக்ட் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுல வந்து நம்ம ஒரு சாம்பிள் கிளாஸ் ஃபைல் ஒன்று எழுதிக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி ஜாவாவுக்கு இன்னொரு நேம் சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜாவா இஸ் அ கலெக்ஷன் ஆஃப் பேக்கேஜ்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்க இப்ப எழுதின கிளாஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த கிளாஸை நான் சேஃப்டியா ஒரு இடத்துல கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பேக்கேஜ்குள்ளதான் நான் சேஃப்டியா வைப்பேன். ஓகேங்களா? அததான் ஜாவா இஸ் அ கலெக்ஷன் ஆஃப் பேக்கேஜ்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு நம்ம பேப்பர்ல நிறைய டிராயிங் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த டிராயிங் பண்ணது எல்லாத்தையுமே ஃபைல் பண்ணி வைப்போம் இல்லைங்களா, அந்த ஃபைல் பண்றது தான் ஒரு பேக்கேஜ். ஸோ கண்டிப்பா நம்ம பேக்கேஜ் கொடுக்கணும். ஸோ பேக்கேஜ் கொடுக்கறதுக்கு என்ன ஃபார்மேட்னா அலாங் வித் டாட் செப்பரேஷன். நீங்க என்ன வேணாலும் நேம் கொடுத்துக்கலாம். இங்க com.java.demos அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஸோ டாட் அப்படின்றது என்னன்னா செப்பரேஷன். ஸோ டெமோஸ் அப்படின்றது ஒரு பேக்கேஜ். ஸோ அந்த டெமோஸ்ன்ற பேக்கேஜ் ஜாவா பேக்கேஜ்குள்ள இருக்கு. ஜாவான்ற பேக்கேஜ் காம்ன்ற பேக்கேஜ்குள்ள இருக்கு. இன்கேஸ் நீங்க பேக்கேஜ் நேம் கொடுக்கல அப்படின்னா டிஃபால்ட்டா ஒரு பேக்கேஜ் கம்பைலரை கொடுத்துரும். சரிங்களா? இப்போ ஹலோ வேர்ல்டு ப்ரோக்ராம் தானே. ஸோ ஹலோ வேர்ல்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் நேம் வச்சுக்கிறேன். அதே மாதிரி ஒரு கிளாஸ் ஃபைலுக்கு நான் நேம் வைக்கும் போது ஃபர்ஸ்ட் நவுன் வந்து இட் ஷுட் பி a கேபிட்டல் லெட்டர். ஓகேங்களா? ஸோ நான் இங்க ஃபினிஷ்னு கொடுத்துறேன். ஓகே, ஸோ ஃப்ரண்ட்ல இங்க வந்து பிங்க் கலர்ல இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா கீவேர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகே, இங்க வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னேன் கிளாஸ் டெஃபினிஷன் கண்டிப்பா இருக்கணும். ஸோ கிளாஸ் டெஃபினிஷன் எழுதியிருக்கோம். ஸோ ஃப்ரண்ட்ல பப்ளிக்ன்ற கீவேர்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா திஸ் கிளாஸ் இஸ் விசிபிள் டு ஆல் த கிளாஸஸ் இன் அதர் பேக்கேஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு மீன் பண்ணும். ஓகேங்களா? அப்படின்னா இந்த பேக்கேஜ்குள்ள இருக்கிற மற்ற கிளாஸஸும் இந்த கிளாஸஸை பார்த்துக்கலாம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ நம்ம இங்க மெயின் மெத்தட் அடிக்கணும். ஓகேங்களா? அவ்வளவுதான், சிம்பிள். ஸோ இங்க நான் உங்களுக்கு சொல்ல மறந்த ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த அரே. ஓகேங்களா? ஸோ அரேனா என்னன்னு செப்பரேட்டா நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்கொயர் பிராக்கெட்ஸ் வச்சு ஒரு விஷயத்தை டினோட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதை அரேன்னு சொல்லாங்க. இங்க ARGS அப்படின்றது இட் இஸ் நத்திங் பட் அரேயோடைய நேம். ஸோ இந்த இடத்துல நீங்க என்ன நேம் வேணாலும் கொடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப தாஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா கூட இது ரன் ஆகும். சரிங்களா? ஸோ இந்த அரேயோடைய பர்பஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அரே டெஃபினட்டா இட் ஷுட் பி ஸ்ட்ரிங்கா தான் இருக்கணும். இந்த அரேயோடைய பர்பஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு
கமாண்ட் லைன் ஆர்குமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. கமாண்ட் லைன் ஆர்குமெண்ட் அப்படின்னா என்னன்னா, ரன் டைம்ல தட் இஸ் டைனமிக்கா எனக்கு இன்புட் பாஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த அரே வச்சு நம்ம பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதாவது ஒரு பேசிக்கான ஒரு ஜாவா ப்ரோக்ராமுக்கு தேவையான ஒரு ஸ்டார்ட் அப் இன்ஃபர்மேஷன் எல்லாமே இந்த அரேல இருக்கும். ஸ்டார்ட் அப் இன்ஃபர்மேஷன்னா ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸ் நம்ம வாங்குறோம் அப்படின்னா பேசிக்கான இன்ஃபர்மேஷன், அதாவது அதோடைய ப்ராசஸர் என்ன, அது எவ்வளோ ஜிபி ரேம் ஆக்குபை பண்ணுது அப்படின்லாம் நம்ம பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் வச்சிருப்போம்ல. ஸோ அதே மாதிரி இந்த கமாண்ட் லைன் ஆர்குமெண்ட்னா இந்த அரே தான் கமாண்ட் லைன் ஆர்குமெண்ட்னு சொல்லுவாங்க. ஸோ இதுல இந்த அரேக்குள்ள இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரித்துஸ் லேர்னிங் அப்படின்ற சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.